வணக்கம், இது ஆர்த்தி கஃபே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். சமீப காலமாக எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய உணவுன்னு சொல்லிட்டு இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை அதெல்லாமே எல்லா கடைகள்லையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய ரேட்டெல்லாம் தாறுமாறாக இருக்குது. ஆனால் நம்ம ரொம்ப ஈஸியாகவே அவங்கள மாதிரியே வீட்டிலே செஞ்சிடலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம இப்போ இருக்கக்கூடிய அந்த கொழுக்கட்டை, ஸ்வீட் கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு மாதிரி ஷேப்லெஸ் அந்த மாதிரி தான் பிடிச்சி வச்ச மாதிரி தான் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதுக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக கடையில் வாங்கின அரிசி மாவு 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1 கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு 1.25லேருந்து 1.5 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். அது அரிசியினுடைய நேச்சரை பொறுத்து மாறும். ஸோ ரொம்ப எடுத்த உடனே வந்து 2 பங்கு தண்ணிலாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். ஸோ 1.5 பங்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் அந்த அளவு தான் வச்சுருக்கேன். இன்கேஸ் நமக்கு இடையில தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா, கொதிக்கிற தண்ணியை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அப்படின்னு சேர்த்து சேர்த்து கிளறலாம். ஸோ மாவு வந்து இதில் கொட்டி கலர ஆரம்பிச்சிருவோம். நான் அந்த தண்ணி எடுத்திருந்தேன் இல்லையா, அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயிலும் 2 சிட்டிகை உப்பும் சேர்த்துருக்கேன். ஸோ அதை நல்லா கலக்கி விட்ருவோம். மாவை சிம்மிலே இருக்கட்டும். மாவு டக்குன்னு நமக்கு வந்து பந்து மாதிரி திரண்டு வந்துடும். உங்களுக்கு எப்போ இடையில தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்தாலும் கொதிக்கிற தண்ணி தான் விடணும். ஆறின தண்ணிலாம் செட் ஆகாது. ஸோ கொதிக்கிற தண்ணி ஒரு டீஸ்பூனாக சேர்த்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸோ அதை நல்லா அப்படியே வந்து கலக்கி விட்டு மாவை நல்லா உருண்டு திரண்டு வர அளவுக்கு கிளறுவோம். ஸோ மாவு பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே உருண்டு வந்துருச்சு. இதுக்கு வந்து ஆகிற டைம் வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3-4 நிமிஷம் தான் ஆகும். இப்போ அடுப்பை நிறுத்திடுறேன். இந்த மாவை எடுத்து நம்ம இந்த பேசின்லேயே போட்டுடலாம். போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இல்லைன்னா மேலே மாவு வந்து காய ஆரம்பிச்சிடும். ஸோ லைட்டாக இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மேலே எண்ணெய் அப்படியே விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதே வானலியில் நம்ம வந்து பூரணம் கிளறிக்கலாம். ஸோ பூரணத்துக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய தேங்காய் மூடியில் ஒரு அரை தேங்காய் மூடி தான் இருக்குது. இந்த சைஸ் இந்த அளவு எங்களுக்கு போரும். ஏன்னா அவ்வளோதான் தேவைப்படுது. ஸோ இந்த தேங்காய் வந்து கீனி மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு 2 ஏலக்காவோடு சேர்த்து அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மாவு கிளறி வச்சதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம், ஏன்னா நம்ம அதை பிடிக்கணும், அதை வச்சு நம்ம அந்த ஷேப்பெல்லாம் பண்ணணுங்கிறதுனால அது கொஞ்சம் ஆறணும். அப்புறம் தான் கை வைக்க முடியும். அதுக்குள்ளே நம்ம வந்து பூரணத்தை பண்ணிடுவோம். இப்போ நான் தேங்காய் காமிச்சேன் உங்களுக்கு. அந்த அளவு தேங்காய் வந்து எனக்கு இந்த டம்ளரில் கிட்டத்தட்ட வந்து இது ஒரு 150 ml பிடிக்கக்கூடிய டம்ளரில் 3/4 அளவுக்கு நல்ல அழுத்தமாக வந்து அந்த தேங்காய் துருவலையும் அதோட சேர்த்து அரைச்சா ஏலக்காவையும் சேர்த்து அழுத்தி வச்சுருக்கேன். வெல்லத்தோட அளவு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவு தேங்காய் எடுத்தேனோ அதே மாதிரியே 1.5 பங்கு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஸோ வெல்லம் வந்து இப்போ சில சமயம் மண் இருக்கும் நரப்பாக, அது எடுக்கணும் அப்படின்னா நம்ம லைட்டாக அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வந்து அப்படியே நனைய வச்சு இப்போ கரைச்சிட்ருக்கேன். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி இந்த வானலியில் நம்ம ஊற்றிடலாம். ஸோ இப்போ வந்து வெல்லம் தேங்காய் 2யும் போட்டாச்சு. நீங்கள் நெய் வாசனை பிடிச்சது அப்படின்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா டோட்டலாக நமக்கு வந்து கெட்டிப்படணும். ஓரளவுக்கு உருண்டை பிடிக்க வந்ததுன்னா அந்த அளவுக்கு நம்ம நிறுத்திக்கலாம். ஸோ பாகு அதெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கெட்டியான போதும். ஸோ மாவு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லா கை பொறுக்கிற சூடு அளவுக்கு ஆறிடுச்சு. அதே மாதிரி நான் அந்த பூரணத்தையும் கிளறி அந்த தட்டில் வந்து போட்டு வச்சாச்சு. நம்மக்கிட்ட இருந்த தேங்காவை பூரணமாக கிளறியாச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நான் வந்து இதில் ரீஃபைண்ட் ஆயில் ஒரு 2 டீஸ்பூன் விட்டுருக்கேன் ஒரு கிண்ணத்தில். அதை வந்து நம்ம கையில் வந்து நம்ம இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கையில் இப்படி தடவிட்டு ஓரளவுக்கு எல்லாமே இப்போ நம்ம ரொம்ப மெல்லிஸாக, இப்போ நீங்கள் வந்து கொழுக்கட்டை நார்மலாக வந்து ரொம்ப மெல்லிஸாக தோலெல்லாம் அநியாயத்துக்கு மெல்லிஸாக பண்ணுறது, நம்ம அந்த சொப்பை அப்படிங்கிறது இல்லாமல் இப்போ கடையிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட்லலாம் ரொம்ப மெல்லிஸாலாம் பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து ஓரளவுக்கு அந்த மேல் மாவு வந்து மொத்தமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறேன். ரொம்ப மெல்லிஸாலாம் பண்ண போகிறது கிடையாது. மோரோவர் அவங்க வந்து கொழுக்கட்டைக்கு சொப்பெல்லாம் பண்ணுறதில்ல. அவங்க வந்து நார்மலாக வந்து ஒரு ஷேப் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. ஒன்று மோல்டில் போட்டு வைக்கிறாங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து வச்சு நடுவில் வந்து பூரணத்தை வச்சு இவ்வளோ தான் பூரணம், அதை வந்து இப்படி உருட்டி வச்சிடுறாங்க. ஸோ நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து எப்படி நமக்கு இப்போ நிறைய இடங்களில் வந்து கிடைக்கிதோ அதே மாதிரி தான் பண்ணுறேன் நான். ஸோ இந்த மாதிரி வந்து பிடிச்சி வச்சிடுறாங்க. இப்படி தான் இருக்குது. நான் அதனால தான் அந்த மெத்தடில் வந்து இன்றைக்கி பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரியே நம்ம எல்லா கொழுக்கட்டைகளையும் பிடிச்சி வச்சிடலாம். ஸோ இப்போ நல்ல பெரிய சைஸாகவே நான் வந்து இந்த கொழுக்கட்டையை வந்து பிடிச்சி வச்சாச்சு. இனிப்பு கொழுக்கட்டை அதை வந்து எப்படி சொல்கிறாங்க, பொதுவாகவே இனிப்பு கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு பீஸ் வந்து 30 rupees வரைக்கும் அவங்க வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
இல்லை நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன், நான் மாவு கிளறும் பொழுது நம்ம சொப்பு செய்கிறதுக்கு விரிசல் விடுறதுக்கு வராமல் எப்படி சொப்பு செய்கிறதுக்கு மாவு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தனியாக செப்பரேட்டாக பார்த்துருக்கோம். நான் இன்றைக்கி அந்த மாதிரிலாம் எதையுமே கிளறலை, சும்மா தூக்கி அப்படியே மாவை போட்டு சும்மா கிளறி வச்சுருக்கேன். அந்த அளவு கிளறிட்டு இதை வந்து பிடிச்சி வச்சாச்சு. இது ஹை ஃப்ளேமில் இட்லி பானையில் கீழே இலை போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லாவே வெந்துடும். ஒரு 8 நிமிஷம் வந்து இது ஆவியில் வேக வச்சு எடுத்துருவோம். பாக்கி மாவு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் அந்த அம்மணி கொழுக்கட்டைக்கு நம்ம செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக உருட்டி வச்சு அதை ஒரு தனியாக வேக்காடு போட்டு நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் 8 நிமிஷம் கழித்து இதை ஆஃப் பண்ணியாச்சு. கொழுக்கட்டை வெந்ததுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேல் மாவு வந்து மினுமினுப்பாக இருக்கும். ஸோ அந்த மேல் மாவு வந்து மினுமினுன்னு ஆயிடுச்சு. சூப்பராக கொழுக்கட்டை வந்து வெந்தாச்சு. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் ஷேப்லெஸ்ஸாக தான் கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற அளவுக்கு 150 ருபீஸு. இதனுடைய ஒரிஜினலாக ஆக்சுவலாக நமக்கு வந்து அரிசி மாவு 1 கப்பு தான். 1/2 கிலோ அரிசி மாவே வந்து 19 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் அரிசி மாவோட விலை ரொம்ப நீங்கள் கம்மியாக போட்டாலும் ஒரு 5 ரூபா 6 ரூபா தான் இருக்கும். மற்றபடி உனக்கு அந்த பெர்மிஷன் சேருகெல்லாம் போட்டு உட்கார அதெல்லாம் கரெக்டு, நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி தேங்காவோட விலை வந்து ஒரு 10 ரூபா வச்சுக்கோங்க. அதே வெல்லத்தோட விலையும் ஒரு 5 ரூபா, 15 ரூபா பூரணம், 15 ரூபா நீங்கள் அந்த கேஸு எல்லாம் சேர்த்து உங்கள் எல்லா எக்ஸ்பென்சஸும் சேர்த்து மேக்ஸிமம் 50 ருபீஸே வச்சுக்கோங்களேன். 3 பங்கு விலை ஆக்சுவலாக. அதனால் எல்லா நாளும் நம்ம செய்ய முடியாது. பட் இதோடைய வேலை டைம் இது எடுக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் 1/2 மணி நேரம் தான் எடுக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நிறைய பாரம்பரிய உணவகங்கள் வந்து நிறைய பழைய இதுக்கு மாறிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸும் இதெல்லாம் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கி மாவை வந்து அம்மணி கொழுக்கட்டைக்காக உருட்டி வச்சுருக்கேன். அதை நான் வந்து தாளித்து எடுத்துப்பேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.